வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், டுடே இஸ் அறுவடை நாள். மை ஃபாதர் அப்படியே போ. ஓ எதுவும் இல்லை, மிளகா தான். இப்போ நம்ம மிளகா தான் எடுத்துகிட்டு இருக்கோம். நிறையா இருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். அன்னைக்கு கிட்டத்தட்ட எவ்வளோப்பா இருந்துச்சு? 65 இருந்துச்சு. 65க்கு மேலே. போன தடவை பார்த்தீங்கன்னா 65க்கும் மேலே வந்து இங்கே மிளகா இருந்துச்சு. 65க்கும் மேலே வந்து இங்கே மிளகா இருந்ததா, ஜாஸ்தியாக இருந்துச்சு. வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டோம். செம காரமாக இருந்துச்சுல்ல, யூஸ் பண்ண செம காரமாக இருக்குது. இங்கே பாருங்க, காட்டு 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 இங்கே கொண்டா. ஒரே நிமிஷம் இருங்க, என்னோடய சட்டையில் நான் வாங்கிக்கிறேன். ஓகே, இங்கே பாருங்கள், வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு நான் காட்டுறேன். கீழே இங்கே வச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். எடுத்துக்கிறேன், சட்டையிலேருந்து எடுத்து இங்கே வச்சுக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், அவ்வளோ க்ரீன். ரெட்டும் நாங்கள் வச்சுருக்கோம், ரெட்டு வச்சுருக்கோம். இன்னும் கொஞ்சம் பொரிச்சிருக்காரு. இதையும் வாங்கிக்கிறேன். இந்த குளிர போட்டுட்டு போகிறேன். பா பா போடுப்பா. எறும்பா? எறும்பு கடிச்சிருச்சு. போடு போடு போடு, இங்கே போடு. இப்போ வந்து கிரீன் கலரில் செம்மையாக இருக்குது. போடு. இங்கே இருக்கு, இது அப்படியே எடுத்து வச்சிடலாம். வச்சுக்கிறேன், வச்சுட்டு ஓகே, இப்போ நம்ம அடுத்த பேட்ச்க்கு மிளகாக்க போயிடலாம். செகண்ட் பேட்ச்க்கு வந்து இன்னும் மிளகா இருக்குது, அதுக்கும் நம்ம போயிட்டு வந்துடலாம். கொடுப்பா, வாங்கிக்கிறேன். பொரிச்சிட்டு இருக்காரு. பொரிச்ச வரையும் போதும், கொண்டா, நான் எடுத்துட்டு போகிறேன். வா, ஒரு மிளகா எவ்வளோ தட்டீஸாக இருக்குன்னு பாருங்க. இம்புட்டு தான் இருக்கு. அங்கே போயிடலாம். கேமரா இங்கே வச்சுக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட் பேட்ச் மாதிரி நெக்ஸ்ட் பேட்சுக்கு போகிறோம். நெக்ஸ்ட் பேட்சுக்கு நம்ம போயிடுறோம், வாங்க. அப்போ நெக்ஸ்ட் பேட்ச் இது நாங்கள் வந்து சும்மா ஜஸ்ட் ஒரு இதுக்காக தான் நாங்கள் போட்டோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட செடி வந்து முளைச்சிருச்சு. அப்படியே